வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நல்ல சூப்பரான ஒரு கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அதில் நம்ம கத்திரிக்காய் போட்டு இந்த குழம்பு வைக்க போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கரில் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அது கூடவே பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பெல்லாம் நல்லா புரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக கலர் மாறி வாசனை வந்த உடனே கொஞ்சம் பெரிய தக்காளியாக 2 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். குழம்புக்குன்னு நீங்கள் மட்டன் வாங்குறப்ப கொஞ்சம் கொழுப்பு சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். அதுலேயே மிளகாத்தூள் இருக்கும், அதனால் நான் தனியாக சேர்க்கலை. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கறி குழம்போட ருசி பார்த்திங்கன்னா நல்லா வதக்குறதுல தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ருசியாக இருக்கும். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற குழம்பு பொடியிலேயே மஞ்சள் எல்லாம் கலந்து தான் நான் அரைச்சிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக தனி மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். நம்ம சேர்த்துருக்கிற கறியை பொறுத்து நம்ம குக்கரில் விசில் விட்டு இறக்கிக்கலாம். கொஞ்சம் எலசான கறியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா லேட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேக வச்சு இறக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான கத்திரிக்காயெல்லாம் நறுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கறி ஒரு வெந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் காய்கறி போட்டு கறி குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் இந்த மாதிரி தான் எப்போயுமே கறி குழம்புனா ஏதாவது ஒரு காய் போட்டு தான் செய்வாங்க. உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாம் சேர்த்து கறி குழம்பு வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காய் எல்லாம் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நல்லா பூ போல் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், அது கூடவே கொஞ்சமாக கசகசா வச்சுட்டு கறி மசாலா பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கறி மசாலா பொடியிலேயே பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே இருக்கும். அதனால் அந்த பொடி 1 ஸ்பூன் போட்டு அரைச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கறி மசாலா பொடி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே வச்சு நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்தா தான் இந்த குழம்பெல்லாம் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிச்சின்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பெல்லாம் கொதித்து நல்லா கமகமன்னு வாசனையோடு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கறியும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சமையல் ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.